வணக்கம், நான் உங்க கானா எட்வின் என்பராஜ். இது பெப்பர்ஸ் டிவியின் கானா பெட்டை. கானா பெட்டை வாடா என் கண்ணுதான், நீ நானு ஒண்ணுதான், சிந்தனைய பண்ணுதான் ஊ சில்லறைய எண்ணுதான். வாடா என் கண்ணுதான், நீ நானு ஒண்ணுதான், சிந்தனைய பண்ணுதான் ஊ சில்லறைய எண்ணுதான். மீன் இல்லாத லைட் எரியுமா, கானா பெட்டைக்கு தான் மவுஸ் குறையுமா. மீன் இல்லாத லைட் எரியுமா, பெப்பர்ஸ் டிவிக்கு தான் மவுஸ் குறையுமா. வாடா என் கண்ணுதான், நீ நானு ஒண்ணுதான், சிந்தனைய பண்ணுதான் ஊ சில்லறைய எண்ணுதான். ஜோசப், பெப்பர்ஸ் டிவி கானா பெட்டை நிகழ்ச்சி மூலமா நம்ம மக்கள் சார்பாக அப்படியே சூப்பராக புயல் ஜனத்தோடு சந்திக்கிறது சந்தோஷமா இருக்கு. ஸ்கூல் லீவ் பட்டியா நீ? நான் வேலை செய்யறேண்ணா. வேலை செய்யறியா? ஆமாண்ணா. நம்பவும் முடியலையா? அண்ணா, நம்ம கானா பெட்டை நியூஸில் பார்த்து சந்தோஷமா? ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நல்லா ட்ரை பண்ணியிருந்தேன், எனக்கு இதில் கிடைச்சது ரொம்ப சந்தோஷம். என்ன ஃபஸ்ட்டு பாட்டு நம்ம கானா பெட்டை நியூஸுக்காக? ஃபஸ்ட்டு பாட்டு நம்ம இருக்கிற சென்னை பற்றி பண்ணணும். அருமையான சென்னை, அருமையான சென்னை, அது வாழ வைக்கும் உன்னை, அது பார்த்து கண்டா என்ன போடு. அருமையான சென்னை, அருமையான சென்னை, அருமையான சென்னை, அது வாழ வைக்கும் உன்னை, அது பார்த்து கண்டா என்ன. ராஜா வாசனை வட சென்னை, என்ன பிள்ளை காய்கறிக்கு கோயம்பேடு மார்க்கெட்டு, மார்க்கெட்டு காய்கறிக்கு கோயம்பேடு மார்க்கெட்டு, வெளிநாடு போனா மீனம் பார்க்க ஏர்போர்ட்டு. உண்மைப்பா, காய்கறிக்கு கோயம்பேடு மார்க்கெட்டு, வெளிநாடு போனா மீனம் பார்க்க ஏர்போர்ட்டு. நாங்க பூமி கீழ விட்டோம் பாரு ரயிலு, நாங்க மேல கூட பறக்க விட்டோம் ரயிலு. நண்பா, இது எல்லாம் சென்னையோட ஸ்டைலு, எங்களோட ஸ்டைலு. நாங்க மேல கூட பறக்க விட்டோம் ரயிலே. நண்பா, இது எல்லாம் சென்னையோட ஸ்டைலு, இது நம்மளோட ஸ்டைலு. போடு அருமையான சென்னை, அழகான சென்னை, அருமையான சென்னை, அது வாழ வைக்கும் உன்னை, அது பார்த்து கண்ட என்ன. அழகான மெரினா என்ன பீச்சு, சென்னையில எப்பொழுதுதான் பாசமான பேச்சு. நாங்க யாரையுமே வர மாட்டோம் கால, நம்ம யாரையுமே வர மாட்டோம் கால. நண்பா, சென்னைக்கு வாடா கிடைக்கும் வேலை, உனக்கு நல்ல வேலை. போடு அருமையான சென்னை, அழகான சென்னை, அருமையான சென்னை, அது வாழ வைக்கும் உன்னை, அது பார்த்து கண்டா என்ன. அருமையான சென்னை, அருமையான சென்னை, அது வாழ வைக்கும் உன்னை, அது பார்த்து கண்டா என்ன. ஜோசப் சொல்லுங்க. அதாவது வந்து ஃபர்ஸ்ட் பாட்டு நம்மளுடைய சென்னையை பத்தி கெத்தா என்னன்ற, எல்லா தரப்பட்ட மக்களும் நம்ம சென்னையில வாழ்ந்துட்டு இருக்காங்க. சென்னையை பத்தி சொல்லணும்னா நிறைய சொல்லலாம். சரணம் பத்தே பத்து, அது பத்து சரணம் பதினஞ்சு சரணம் கூட போட்டு சொல்லியே போகலாம். ஆனா சிம்பிளா அழகா எடுத்து ஃபர்ஸ்ட் பாட்டுல சூப்பரா கானா பெட்டை சொல்ல போனேன். ஆல்பம்லாம் போயிட்டு இருக்கா? நல்லா போயிட்டு இருக்கா. இப்ப ஏதாவது பண்ணிட்டு இருக்கியா? இப்போ லாஸ்ட்டாக நியூ இயர் அப்போ ஒரு கான்செப்ட் எடுத்து பண்ணேன். அனாதியாக இருந்தால் நம்ம எப்படி இருப்போமோ அந்த மாதிரி ஒரு கான்செப்டில் பண்ணேன். சரி, அனாதையாக இருந்தால். ஆமாம், கேட்கலாமா? அவங்களுக்காக அந்த பாட்டு. ஆ, கண்டிப்பாண்ணா. அனாதையாக வளர்ந்துட்டேன்னு கவலைப்படவில்லை, இருந்தாலும் கஷ்டம் வருது எந்த மனசில். என்னை பெற்றெடுத்த தாய் தந்தை இருவரை காணுமே, அவங்களும் இல்லாதால் அனதையானுமே. தேடினா தேடினைய உயிரை கையிலைய பிடிச்சி பாடுற, இப்போ பாடுற ஜோசப் உங்களை நினைச்சி. அனதையா வளர்ந்துட்டேன்னு கவலைப்படவில்லை, இருந்தாலும் கஷ்டம் வருது எந்த மனசுல. அனதையா வளர்ந்துட்டேன்னு கவலைப்படவில்லை, இருந்தாலும் கஷ்டம் வருது எந்த மனசுல. என்னை பெற்றெடுத்த தாய் தந்தை இருவரை காணுமே, அவங்களும் இல்லாதால் அனதையானுமே. அனதையா வளர்ந்துட்டேன்னு கவலைப்படவில்லை, இருந்தாலும் கஷ்டம் வருது எந்த மனசுல.
நாள் முதல்லாம் இல்லத்தில் இருந்து விட்டேன். பார்க்கிற எல்லாரையும் சொந்தமாக நினைச்சுக்கிட்டேன். வளர்ந்துட்டனா என்று தூரமா நீ பிரிஞ்சிட்டம்மா. பிறந்த நாளன்று சிரமமா தெரிஞ்சிட்டனா. வளர்ந்துட்டனா என்று தூரமா நீ பிரிஞ்சிட்டம்மா. சாயனோ நான் சாயனோ என் தாய் மடியல. எவ்வளவோ அதை யோசிச்சாலும் நடத்த முடியல. சாயனோ நான் சாயனோ என் தாய் மடியல. எவ்வளவோ அதை யோசிச்சாலும் நடத்த முடியல. அனாதையா வளர்ந்துட்டேன்னு கவலைப்படவில்லை. இருந்தாலும் கஷ்டம் வருது எந்த மனசுல. ரோட்டில் பார்க்கிறப்பா பிள்ளைய தொழில் தூக்கிக்கிட்டு எனக்கோ ஆசை வருது போயிடு அப்பா குட்டிக்கிட்டு. ரோட்டில் பார்க்கிறப்பா பிள்ளைய தொழில் தூக்கிக்கிட்டு எனக்கோ ஆசை வருது போயிடு அப்பா குட்டிக்கிட்டு. தொல்லையோ துன்பங்களோ நீங்களோ கிடைச்சு விட்டா உங்களை நான் விட மாட்டேன். தொல்லையோ துன்பங்களோ உங்களுக்கு தர மாட்டேன். நீங்களோ கிடைச்சு விட்டா உங்களை நான் விட மாட்டேன். பாசம் பெத்த பாசம் என் கனவில் தெரியுது. நிறைவேற்ற முடியாம வயிறு எரியுது. பாசம் பெத்த பாசம் என் கனவில் தெரியுது. நிறைவேற்ற முடியாம வயிறு எரியதே. அனாதையா வளர்ந்துட்டேன்னு கவலைப்படவில்லை. இருந்தாலும் கஷ்டம் வருது எந்த மனசுல. பெத்தீங்க அந்த ஆசிரமத்தில் எதுக்கு என்ன விட்டீங்க. அனாதையா வளர்ந்துட்டேன்னு கவலைப்படவில்லை. இருந்தாலும் கஷ்டம் வருது எந்த மனசுல. அனாதையா வளர்ந்துட்டேன்னு கவலைப்படவில்லை. இருந்தாலும் கஷ்டம் வருது எந்த மனசுல. என்ன பெற்றெடுத்த தாய் தந்தை இருவர காணுமே. அவங்களும் இல்லாதால் அனாதையா அண்ணுமே. அனாதையா வளர்ந்துட்டேன்னு கவலைப்பட ஒரு பாடகி நம்ம கானாக வந்துக்கிறாங்க. கண்டிப்பா கூப்பிடலாமா? கண்டிப்பா பாட வச்சலாம். ஆ கை தட்டி வர உள்ள உமா மேடம். ஆ சொல்லுங்க சார். தம்பி ஜோசப் சூப்பரா பாடுறாரு சொன்னாரு. இந்த மாதிரி அக்கா கன்ஃபார்மா பாடணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்க சார். என்னன்றீங்க? ஆ பாரு கானா பட்ட நிகழ்ச்சியில
இரண்டாவது ஒரு பெண் பாடகியா வந்து கோதால இறங்கி கலகம் வந்துக்கிறீங்க, எல்லாரையும் கலாய்கம் வந்துக்கிறீங்க. அதனால மக்கள் சார்பாக கைத்தட்டல. என்ன பாட்டு? நம்ம ஜோசப் தம்பியை பத்தி தான். ஜோசப் தம்பியை பத்தி குழல்ல இருக்கிறேன்ல, அதனால இதை பத்தி பாடலாம்னு. சரி. அடே மச்சி ஜோசப், என் பாட்டை கொஞ்சம் கேளு. நான் இருக்கேன் சேரி ஆளு, என்கிட்ட காட்டாத உன் வாளு. அடே மச்சி ஜோசப், என் பாட்டை கொஞ்சம் கேளு. நான் இருக்கேன் சேரி ஆளு, என்கிட்ட காட்டாத உன் வாளு. பாட்டெடுத்து பாடுவேனா சொக்கா, யாரையுமே பிடிக்க மாட்டேன் காக்கா. பாட்டெடுத்து பாடிக்க மாட்டானா, புழல்ல பாட்டு பாடி அனே நடா சீனா, என் பாட்ட நீ கத்து கடா சீனா. அடே மச்சி ஜோசப், தின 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 தின. அடே மச்சி ஜோசப், என் பாட்ட கொஞ்சம் கேளு. நான் வியாசார் பாடி ஆளு, என்கிட்ட காட்டாத மூவாளு. புழல் பக்கம் இருக்குதடா ஜெயிலு, அந்த ஜெயிலுக்குள்ள ஏகப்பட்ட பயிலு. புழல் பக்கம் இருக்குதடா ஜெயிலு, அந்த ஜெயிலுக்குள்ள ஏகப்பட்ட பயிலு. உமா பாட்டு பாட வந்த நடா குயிலே, உமா பாட்டு பாட வந்த நடா குயிலே. ஜோசா காட்டாதடா என்கிட்ட தான் சாலு, ஜோசா காட்டாதடா என்கிட்ட தான் சாலு. அடே மச்சி ஜோசப், தின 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 தின. அடே மச்சி ஜோசப், என் பாட்ட கொஞ்சம் கேளு. நான் இருக்கேன் சேரி ஆளு, என்கிட்ட காட்டாத வாளு. உமா மேடம் சொல்லுங்க சார். ஜோசப் மேல அவ்வளோனா ஒரு கோவம், ஆனா இருந்தாலும் சூப்பரா கோஆபரேட் பண்ணி தம்பியோட பாட்டை நேரா பாருச்சு. ஏன்னா இந்த பாடலை கேட்டு பல வருஷம் கணக்காச்சு. நன்றிங்க. அந்தோனி அண்ணனுடைய பாடல் இது. அதை வந்து ஒரு பெண்மணியா இருந்து நீங்க பாடுறது இன்னும் மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். கானா பாட்டுல தேங்க்யூ சார். அந்த பாட்டு என்ன பாட்டு? கானா. இந்த புழல்ல கானா பாட போற உமா தானா தானா பார்ப்பா. நான் சொல்ல தான் எல்லாம் அவங்களே சொல்லுவாங்க, கேட்டுக்கலாம். கானா ஓ மேர கானா, அருமையான புழலுக்குள்ள கானா. இங்கு வானா ஜோசப்பண்ணா வானா, உனக்கு எனக்கு சண்டை சாதி வானா. கானா ஓ மேர கானா, அருமையான புழலுக்குள்ள கானா. இங்கு வானா ஜோசப்பண்ணா வானா, உனக்கு எனக்கு சண்டை சாதி வானா. கொஞ்ச நேரம் இருந்து தூங்கி கேட்டுடலாம் மறந்து. கனவில விருந்து உங்க கவலை தீர்க்கும் மருந்து, கொஞ்ச நேரம் இருந்து மறந்து தூங்கிடலாம் மருந்து. கானா ஓ மெரு கானா, அருமையான பார்க்குக்குள்ள கானா. இங்கு வானா ஜோசப்பண்ணா வானா, உனக்கு எனக்கு சண்டை சாதி வானா. ஜாதா திட்டினாலே ஆதா, அங்க கோச்சிக்கு நாகிதா. சுத்தி முத்தி பா
जाता तुम क्या के मेरे जाता गाना ओ मेरे गाना अरमयान पार्क गुल गाना इंग वाना जोसफ बना वाना உனக்கு எனக்கு சண்டை சாதிவானா அம்மா மேடம் ஆ சொல்லுங்க சார் கானாப்பேட்டை ஷோல வந்து சூப்பரா ரெண்டு கானா ஜாம்பவான்கள் உன் அந்தன் என்ன பாட்டு எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு கானா பாடகர் அண்ணன் திரு கானாப்பாணியனோட பாட்டை பாடி மீண்டும் அவரோட நினைவு எங்க கானாப்பேட்டை சார்பாக கொண்டு வந்து எல்லாருக்கும் சேர்த்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றி தேங்க்யூ சார் நன்றி அந்த பாட்டு சமீபத்தில் நடந்த ஜல்லிக்கட்டு பிரச்சனைக்காக ஒரு பாட்டு எழுதி பாடினேன் அதுதான் இப்போ மக்களுக்காக பாடப்போ தடைய பண்ணங்கள்லாம் நம்ம ஜல்லிக்கட்டை அவுத்துட்டண்டா கட்டை எவன் எவன் சொன்னானோ அவனை மாடு விட்டு முட்டை தடையா மச்சாத ஒடியா அந்த தடையா அதை ஒடியா தடையா பண்ணங்கள்லாம் எங்க ஜல்லிக்கட்டை அவுத்துண்டான கட்டை எவன் எவன் சொன்னானோ மாடு விட்டு முட்டை அவனை மாடு விட்டு முட்டை தடையா தமிழர்களின் வீரமான வல்லாட்டா இது தமிழர்களின் வீரமான வல்லாட்டா தமிழர்களின் வீரமான வல்லாட்டா தவலாத உள்ள பூந்து பண்ணாதீங்க கல்லாட்டா நீ போட்ட அந்த திட்டத்தை தான் ஒய்ச்சிட்டோம் நீ போட்ட அந்த திட்டத்தை தான் ஒய்ச்சிட்டோம் தமிழ நாங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஜெயிச்சிட்டோம் ஏ போதுமா இந்த ஜனம் போதுமா உனக்கு ஒண்ணுமா உன்ன கொஞ்சம் ஒண்ணுமா தடைய பண்ணாங்கெல்லாம் எங்க ஜல்லிக்கட்டு அவுத்த பாரு கட்ட எவன் எவன் சொன்னானோ மாடு விட்டு முட்டை தமிழ என்ன சும்மாவா கம்முனு போவா கம்மாவா தமிழர்கள் ஒண்ணா நாங்க சேர்ந்து நாங்க தமிழர்கள் ஒண்ணா அங்க சேர்ந்து எங்க தூக்கம் பசி எல்லாத்தையும் மறந்து நம்ம வீரத்துக்கா பண்ணணுமே போராட்டம் நம்ம வீரத்துக்கா பண்ணணுமே போராட்டம் எங்க வீரத்துக்கா பண்ணணுமே போராட்டம் மெரினா ரோட்டினில ஜன்ன நின்னு ஆராட்டம் போடு போதுமா இந்த கொஞ்சம் போதுமா ஏ போதுமா இந்த கொஞ்சம் போதுமா ஒண்ணுமா இந்த கொஞ்சம் ஒண்ணுமா தடையும் பண்ணாங்கல்லாம் எங்க ஜல்லி கட்ட அவுத்தம் பாரு கட்ட எவன் எவன் சொன்னானோ மாடு விட்டு முட்டை அவனை மாடு விட்டு உனக்கு வேற வேலை எதனா இருந்தா தேடு போதுமா இந்த ஜனம் போதுமா உனக்கு ஒண்ணுமா உன்ன கொஞ்சம் ஒண்ணுமா தடைய பண்ணாங்கலாம் எங்க ஜல்லி கட்ட அவுத்த பாரு கட்ட எவன் எவன் சொன்னானோ மாடு விட்டு முட்டை அவனை மாடு விட்டு முட்டை போடு மாடு விட்டு முட்டை அவனை மாடு விட்டு முட்டை இந்த வாரம் நம்ம புழல் கானா ஜோசப் பாட்டு கேட்டு எல்லாருமே சூப்பராக என்ஜாய் பண்ணிருப்பீங்க அடுத்த வாரம் வேற ஒரு கானா பாடகரை பார்ப்போம் இது பெப்பர் ஸ்டீவின் கானா.